அனைவருக்கும் வணக்கம். வெல்கம் டு வேர்ல்டு வில்லேஜ் குக்கரி சேனல். நம்ம இன்றைக்கி என்ன சமைக்க போகிறோம் அப்படின்னா, ஒரு காரசாரமான தமிழ்நாட்டு ஸ்டைலில் ஒரு மீன் குழம்பு வைக்க போகிறோம். இந்த மாங்காய் பாருங்கள், ஒட்டு மாங்கான்னு வாங்க. இந்த மாங்காய் ஒரு புளிக்காது, இனிப்பும் புளிப்பும் சேர்ந்த ஒரு வித்தியாசமான ஒரு டேஸ்ட் இருக்கும். சும்மாவே கட் பண்ணி சாப்பிட்லாம். நீங்கள் கூட நிறைய அந்த எங்கேயாச்சும் வெளியே பீச்சு பார்க் அப்படி போனீங்கன்னா கட் பண்ணி மிளகாத்தூள் போட்டு கொடுப்பாங்க. அந்த மாங்காய் தான். இந்த மாங்காய் தான் நாங்கள் எப்பவுமே மீன் குழம்பு வைக்கும் போது போடுவோம். இதில் இருக்க ஒரு ஸ்வீட்னஸ் இருக்குல்ல, இந்த ஸ்வீட்னஸ் அந்த குழம்புல இறங்கும். குழம்புல இருக்கிற புளிப்பு இந்த மாங்காய்க்கு வந்துடும். ஸோ குழம்பும் ஒரு வித்தியாசமான டிஃப்ரெண்ட் டேஸ்ட் இருக்கும். அதே மாதிரி இந்த மாங்காய் சாப்பிட்டாலும் மீன் சாப்பிட்ற மாதிரி இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பொட்டு மாங்காய் போட்டு கவலை மீன் வாங்கியிருக்கோம். கவலை மீன் போட்டு ஒரு காரசாரமான ஒரு அற்புதமான மீன் குழம்பு நம்ம இன்றைக்கி வைக்க போகிறோம். மார்க்கெட்டுக்கு ஆக்சுவலாக நாங்கள் மத்தி மீன் வாங்கலான்னு தான் போனோம். மத்தி மீன் கிடைக்கல. மார்க்கெட்டில் ஃபுல்லாக கவலை மீன் தான் இருந்தது. கவலை பொடியில் ஓரளவுக்கு கொஞ்சம் சைஸ் பெருசாக இருந்தது. அதனால் கவலை மீன் தான் வாங்கினோம். 1/2 கிலோ வாங்கினோம், 100 ரூபா கொடுத்து. இது வாங்குறப்போ எனக்கு சின்ன வயசு ஞாபகம்லாம் இருக்குது. நம்ம அதை பற்றிலாம் அப்புறமா பேசலாம். ஸோ முதல்ல கவலை மீனை க்ளீன் பண்ணிப்போம். மீன் குழம்பு வைக்கிறதுக்கு நம்ம இன்றைக்கி கவலை மீன் வாங்கியிருக்கோம். கவலை பொடியில் ஓரளவுக்கு கொஞ்சம் பெரிய சைஸான ஒரு மீன் தான் எடுத்திருக்கோம். ஒரு 1/2 கிலோ வாங்கியிருக்கோம். அதை இப்போது க்ளீன் பண்ணுறாங்க நம்ம வீட்டில். மீன் க்ளீன் பண்ணும்போது எப்போவுமே நிறைய பேர் இப்போ வால் வச்சு தான் நிறைய பேர் வீட்டில் க்ளீன் பண்ணுறதில்ல, ஆளுக்கிட்ட கொடுத்து தான் க்ளீன் பண்ணுறாங்க. அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இந்த தலையெல்லாம் அப்படியே கட் பண்ணி போட்டு க்ளீன் பண்ணுறாங்க. அது மாதிரி க்ளீன் பண்ணக்கூடாது. ஆக்சுவலாக தலையோடு தான் மீனை க்ளீன் பண்ணோம். தலை ரொம்ப முக்கியம். மீனோட கண்ணில் விட்டமின் ஏ இருக்குது. அந்த விட்டமின் ஏ கண்ணுக்கு நல்லது, நிறைய உடம்புக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அந்த விட்டமின் ஏ. அந்த விட்டமின் ஏ மீனோட கண்ணில் இருக்குது. அதனால் நீங்கள் க்ளீன் பண்ணும் போது ஆள் வச்சு க்ளீன் பண்ணிங்கனாலும் தலையோட அந்த கண் முக்கியமாக இருக்கிற மாதிரி பார்த்து க்ளீன் பண்ணி வாங்கிக்கோங்க. மீன் குழம்பு வைக்கிறதுக்கு பொடி மீன் தான் கொஞ்சம் நல்லது சீப் அண்ட் பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லலாம். இப்போ வஞ்சன மீன்லாம் வாங்கினா குழம்பு வைக்கிறதுக்கு யாருக்கும் மனசு வராது. நான் சொல்கிறது மிடில் கிளாஸ் ஆளுங்களுக்கு. ஏன் அப்படின்னா காஸ்ட்லி வஞ்சன மீன், அந்த மீனை போட்டு குழம்பு வைக்கிறதுக்கு மனசு வராது. எனக்கு வராது கண்டிப்பாக. நாங்கள் வஞ்சன மீன் அது மாதிரி பெரிய மீன் வாங்கினோன்னா வறுப்போம். ஸோ குழம்பு வைக்கிறதுக்கு சங்கரா, கவலை, மத்தி அது மாதிரி மீன் தான் போட்டு நாங்கள் குழம்பு வைப்போம். இப்போ கல்லுப்பு போட்டு இது நல்லா இது மாதிரி க்ளீன் பண்ணணும். அப்போ தான் அந்த மீதி இருக்கிற அந்த செரால்லாம் இருக்குல்ல, செரால் அப்படின்வாங்க அது பேர், அதெல்லாம் 1-2 ஒட்டின்னு இருந்தால் கூட இந்த மீன்லேருந்து வந்துடும். மீன் வாங்கிறது பெருசில், க்ளீன் பண்ணுறது ரொம்ப முக்கியம். கடைசியாக எல்லா மீனையும் ஒரு தடவை க்ராஸ் செக் பண்ணுற மாதிரி எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா 2-3 தடவை அலசிட்டு நம்ம சமைக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். மீன் குழம்பு செய்யறதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்ட்டு நம்ம பார்த்துருவோம். முதல்ல இப்போ நம்ம சட்டியில் ஒரு பெரிய நெல்லிக்காய் சைஸு புளி ஊற வச்சுருக்கோம். அப்புறம் பூண்டு, கருவேப்பிலை, மஞ்சத்தூள், குழம்பு மிளகாத்தூள், தாளிக்கிறதுக்கு கடுகு, உளுத்தம் பருப்பு, மாங்காய் கட் பண்ணி வச்சுருக்கோம். அப்புறம் தக்காளி, சின்ன வெங்காயம், கொத்தமல்லி, செக்கிலான நல்லெண்ணெய், அப்புறம் மீனை கவலை மீன் க்ளீன் பண்ணி கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கோம். அப்புறம் உப்பு. இதுதான் தேவையான பொருட்கள். முதல்ல என்ன பண்ணோன்னா, மீன் குழம்பு வைக்கிறதுக்கு இந்த புளியை முதல்ல கரைச்சிக்கணும். நம்ம எப்படி வைக்க போகிறோன்னா, இப்போ எங்கள் அம்மா அது மாதிரி தான் வைப்பாங்க. நல்லா கை போட்டு இந்த புளியை நல்லா கரைப்பாங்க. அவங்களோட கைமணம்னு சொல்லுவாங்கள்ல, எங்கள் அம்மாவோட கைமணம் காரக்குழம்பு வச்சாலும் சரி, மீன் குழம்பு வச்சாலும் சரி, ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அவங்க முதல்ல எப்படி பண்ணுவாங்க அப்படின்னா, புளியை கரைச்சிக்குவாங்க. அந்த புளி கரைச்சல்லையே மிளகாத்தூள், உப்பு, தக்காளியும் இதுலேயே அந்த கரைசல்லையே போட்டு நல்லா கரைச்சிடுவாங்க.
முதல்ல ஒரு அந்த குழம்பு கரைசலை ரெடி பண்ணிடுவாங்க. அதுக்கப்புறம் தான் தாளிக்க ஆரம்பிப்பாங்க. நம்ம அது மாதிரி தான் இப்போ பண்ண போகிறோம். இந்த கவலைப்பொடி பற்றி நம்ம சொல்லணும்னு நினச்சேன்ல. இப்போ நான் கவலை மீன் வாங்கிட்டு வந்தேன்ல, கவலை மீன் வந்து 1/2 கிலோ, இன்னும் ஒரு 15 மீன் இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். 100 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வந்தேன். நான் 1980 79 அந்த 5வது 6வது படிக்கிற டைமில் மார்க்கெட்டுக்கெலாம் நான் தான் போவேன். கிலோ கணக்குன்றது இப்போ தான். முன்னாடிலாம் சென்னையில் எங்கேயுமே வந்து மீன்லாம் வந்து கூறு வைப்பாங்க. ஒரு 8 மீன் 10 மீன் அப்படி வச்சுட்டு, அப்போது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அப்போது கவலைப்பொடி ஒரு கூறு 50 காசு. அதில் வந்து ஒரு 8 மீன் 9 மீன் இருக்கும். ஒரு 2 கூறு 3 கூறு வாங்கணும் அப்படின்னா ஒரு மீன் 2 மீன் எக்ஸ்ட்ரா போடுவாங்க. அப்படிலாம் நான் வாங்கியிருக்கேன். எனக்கு அந்த ஞாபகம் வந்தது இன்றைக்கி வாங்கும் போது. எங்கள் வீட்டில் நான் சொல்லிக்கினே வந்தேன். அப்போல்லாம் மீனெல்லாம் அப்போது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மருந்து போடுற வேலைலாம் அப்போ இல்லை. ஸோ நம்பி வாங்கின்னு வரலாம். ஐஸ் மீன்னா நல்லா தெரிஞ்சிடும், பார்த்தாவே தெரிஞ்சிடும். அதே மாதிரி ஆக்சுவலி நாங்கள் இன்றைக்கி போனது மத்தி மீன் வாங்கலாம் தான் போனோம். ஆனால் மத்தி மீன் இல்லை. மத்தி மீனுக்கும் கவலை மீனுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ரெண்டும் ஒரே மாதிரி தான் இருக்கும். பார்த்துருக்கீங்களா? கலரு அந்த மாதிரி ஒயிட்டும் அந்த ஆஷ் கலரும் சேர்ந்த மாதிரி தான் இருக்கும். ரெண்டுமே ஒரே மாதிரி தான் இருக்கும். ஆனால் என்ன வித்தியாசம் கேட்டிங்கன்னா, மத்தி மீன் வந்து ஃப்ளாட்டாக இருக்கும், அப்படியே பட்டையாக இருக்க மாதிரி இருக்கும். கவலை மீன் வந்து இந்த போட்டு மாதிரி லேசாக பெண்ட் ஆன மாதிரி இருக்கும். இதுதான் ரெண்டுத்துக்கும் வித்தியாசம். மற்றபடி பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு, குழம்பு டேஸ்ட்டும் சரி, நீங்கள் வறுத்திங்கனாலும் சரி, ரொம்ப ஒரே மாதிரியான டேஸ்ட் தான் இருக்கும். எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, எப்போவுமே தலையோடு தான் குழம்பு வைப்பாங்க. க்ளீன் பண்ணும் போது தலையெல்லாம் வெட்டி போட மாட்டாங்க. அது எடுக்கிற மாதிரி இருந்தால் அந்த பாடி தலையை கட் பண்ணிவிட்டு, எனக்கு வந்து மீன் தலை ரொம்ப பிடிக்கும், ரொம்ப விரும்பி சாப்பிடுவேன். அது சின்ன வயசுலேருந்தே அது அப்படி தான். அது ஏன்லாம் எனக்கு தெரியாது. எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்க, இந்த கவலைப்பொடி மத்தி அந்த மாதிரி மீன் வந்ததுன்னா தலையை தனியாக எடுத்துட்டு, அந்த தலையை மட்டும் எனக்கு தனியாக தவாவில் போட்டு வறுத்து கொடுப்பாங்க. சும்மா அப்படியே சிப்ஸு மாதிரி இருக்கும். அப்படியே எடுத்து சிப்ஸு சாப்பிட்ற மாதிரி, நம்ம உருளைக்கிழங்கு சிப்ஸு, வாழைக்காய் சிப்ஸ்லாம் சாப்பிட்றோம்ல, அது மாதிரி நான் சாப்பிடுவேன். இப்போ ஒரு 30 மீன் வாங்குகிறேன். எங்கள் வீட்டில் எங்கள் அண்ணனுங்களாம் அந்த தலையை சாப்பிட மாட்டாங்க. எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்கள் அம்மா தனியாக எனக்கு மட்டும் வறுத்து கொடுப்பாங்க. சாப்பிட்றதுக்கு முன்னாடி வறுத்து எனக்கு மட்டும் கொடுப்பாங்க. நான் அப்படியே அந்த 20 தலை 25 தலையும் நான் மட்டுமே சாப்பிடுவேன். வேறு யாரும் சாப்பிட மாட்டாங்க. வேறு யாரும் சாப்பிட்ற மாதிரி தான் கொடுப்பாங்க, வேறு யாரும் அதை சாப்பிட மாட்டாங்க. எனக்கு அது ரொம்ப பிடிக்கும். நம்ம மிடில் கிளாஸ்லலாம் பார்த்திங்கன்னா பெரிய மீன், இப்போ வஞ்சன மீன் வாங்குறாங்க, வவ்வால் மீன் வாங்குறாங்கன்னா, அந்த மீன்லாம் குழம்புல அந்த மீன் போட்டு குழம்பு வைக்கிறது மனசு வராது. ஸோ பொடி மீன் போட்டு தான் இது மாதிரி கம்மியான ரேட்டில் மீன் வாங்கி தான் குழம்பு வைப்பாங்க. அப்படியே பெரிய மீன் வாங்கிட்டாங்கன்னா அது தலை வால் போட்டு குழம்பு வைப்பாங்க, நடுவில் இருக்க பீஸுங்களை வறுத்துவாங்க. இதுதான் வஞ்சன மீன் போட்டு குழம்பு வைக்கிறது மிடில் கிளாஸுக்கு பட்ஜெட்டுக்கு செட் ஆகாது. ஒன்றும் பெரிய வித்தியாசம், வஞ்சன மீன் போட்டால் குழம்பு நல்லாயிருக்கும், மத்தி மீன் போட்டால் டேஸ்ட் வராது அப்படிலாம் இல்லை. குழம்பு வந்து டேஸ்ட் வந்து இதோ இந்த மிக்சர் ரெடி பண்ணுறோம் இல்லையா, இதில் தான் இருக்குது. இந்த புளியிலேயே என்ன பண்ண போகிறோன்னா, இப்போது 2 தக்காளி, சின்ன சைஸு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். இந்த தக்காளியை இந்த புளி கரைசலையே போட்டுட்டு இதையும் கரைச்சிக்கலாம். ஸோ புளி, இந்த தக்காளி எல்லாத்தையும் போட்டு நல்லா கரைச்சிடும். இப்போலாம் இது மாதிரி யாரும் குழம்பு தனித்தனியாக தக்காளியை போட்டு எண்ணெயில் போட்டு வதக்கிட்டு புளி தண்ணியை ஊற்றிட்டு அதுக்கப்புறம் மிளகாத்தூள் போடுறாங்க, மஞ்சத்தூள் போடுறாங்க, உப்பு போடுறாங்க. பட்டு எங்கள் அம்மா என்ன பண்ணுவாங்கன்னா, இப்படி தான் எல்லாம் முதல்ல இந்த மிக்சர் ரெடி பண்ணுறாங்க. அப்படியே வச்சுட்டு இப்படி எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்ப்பாங்க. அது எங்கள் அம்மா வைக்கிற குழம்பு ஒரு தனி வித்தியாசமாக இருக்கும். இப்போ இதில் வந்து மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூன் வச்சிங்களேன், அவ்வளோதான் இருக்குது. இதில் இந்த மஞ்சத்தூள் இதில் சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் மஞ்சத்தூள் மீனில் வந்து நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போது குழம்பு மிளகாத்தூள்
1 2 3 ஸ்பூன் இப்போ போட்டுக்கிறோம். அப்புறம் உப்பு 1 ஸ்பூன் தேவையான அளவு. நம்ம இதெல்லாம் போட்டு கரைச்சிட்டு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தேவைன்னா காரமோ உப்போ சேர்த்துக்கலாம். இது எப்படின்னா நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இதோட மிக்சர் வந்து க்ளோஸ்அப்பில் அப்புறமா காமிக்கிறேன். இப்போ இது கொஞ்சம் டேஸ்ட் பண்ணி பார்த்துடலாம். இப்போ உப்புலாம் நல்லா கரைஞ்சிடுச்சு. காரம் கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் உப்பு போடணும். உப்பு போட்டுக்கலாம். உப்பு வந்து இந்த புளிப்பு டேஸ்ட்டை விட உப்பு கொஞ்சம் அதிகமாக நம்ம நாக்குக்கு தெரியணும். அந்த அளவுக்கு இந்த குழம்பு மிக்சர் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான். இது மாதிரி நல்லா கரைச்சிக்கணும். நம்ம புளி, தக்காளி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள், உப்பு, இதுதான் குழம்போட கலவை. இது அப்படியே நம்ம இப்போ பார்த்திங்கன்னா தக்காளி பாருங்கள் இப்படி இருக்குது, சக்கையாக இருக்குது பாருங்கள். ஃபுல்லாக நல்லா பழமாக, தக்காளி வந்து நல்லா பழமாக இருக்கணும். இப்போ கரைச்சாச்சு. இதை நம்ம அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சுருவோம். சட்டியை வச்சுக்கலாம். சட்டி நல்லா காஞ்சிடுச்சு. இப்போ ஒரு 2 குழிக்கரண்டி, ஒரு 50 ml செக்கில் ஆன நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ ஆக்சுவலாக மீன் குழம்புக்கு நிறைய எண்ணெய் ஊற்றணும். நிறைய எண்ணெய் ஊற்றினா தான் மீன் குழம்பு டேஸ்ட்டாக வரும். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. இப்போ தாளிக்கிறதுக்காக 1/2 டேபிள் ஸ்பூன் கடுகு, 1/2 டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/2 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், இந்த 3த்தையும் போட்டுக்கலாம். இப்போது சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும். சின்ன வெங்காயத்தை சில பேர் வெட்டிலாம் யூஸ் பண்ணுவாங்க. வெங்காயத்தை வெட்டக்கூடாது, அப்படியே முழுசாக எடுத்து சாப்பிட்டா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த மீன் குழம்பு விறகடுப்பில், அதுவும் சட்டியில் இது மாதிரி செய்யறது வந்து அப்படியே டேஸ்ட் வந்து அப்படியே ஒரு 1.5 மடங்கு இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும். ரொம்ப பிரமாதமாக இருக்கும். மீன் குழம்பு சமைச்சிட்டு உடனே நம்ம யூஸ் பண்ணால் அந்த அளவுக்கு டேஸ்ட் இருக்காது. மதியானம் சமைச்சிட்டு நைட்டு சாப்பிட்டிங்கன்னா அந்த குழம்புல இருக்கிற ஜீரா எல்லாம் மீனில் இருக்கிற ஜீரா எல்லாம் குழம்புலையும் இறங்கி அந்த டேஸ்ட்டு அவ்வளோ பிரமாதமாக இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. சரியாக ஒரு 5 நிமிஷம் வதங்கியிருக்கு. இப்போது நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, இதுதான். இதை ஈவனாக அப்படியே ஊற்றிடுது. இப்போ வந்து நம்ம அடிஷ்னலாக இதில் எதுவும் தண்ணி எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது. கரெக்டாக ஒரு 15 நிமிஷம் இது நல்லா கொதிக்கணும். கொதித்து இந்த குழம்புல இருக்கிற எண்ணெய் தனியாக பிரிஞ்சு வர வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். 5 மினிட்ஸ் ஆகுது. என்ன எப்போ இது பண்ண பாருங்கள், குழம்பு நல்லா சலன்னு கொதிக்குது. இப்போ இதுலேருந்து கரெக்டாக ஒரு 10 நிமிஷமாச்சும் கொதிக்கணும். ஒரு 5 நிமிஷம் கொதித்ததுக்கப்புறம் நாம் கட் பண்ணி வச்சுருக்க மாங்காவை போடணும். முன்னாடியே மாங்காவை போட்டோம் அப்படின்னா ரொம்ப வெந்து குழன்னு ஆகிடு, அது வேறு மாதிரி ஆகிடும். ஸோ இன்னும் ஒரு 5 நிமிஷம் கழித்து நம்ம மாங்காவை போடலாம். ஸோ இந்த குழம்பு கொதிக்கிறதுக்கு எப்படியும் இன்னும் ஒரு 10 நிமிஷம் கொதிக்கணும். 5 நிமிஷம் கொதிச்சதுக்கப்புறம் தான் நாம் மாங்காய் போட போகிறோம். ஸோ இந்த 10 நிமிஷத்தில் இந்த சிறு மீனுங்களை பற்றி, பொடி மீன்களை பற்றி பேசிடலாமா? இந்த பொடி மீன் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தி, பெரிய மீனை விட. மீன் நார்மலாக எப்பவுமே ஹெல்த்தி தான்.
மீன் சாப்பிட்றவங்க ரொம்ப ஆரோக்கியமாக இருப்பாங்க. ஏன்னா அவ்வளோ சத்துக்கள் இருக்குது. சுத்தமாக 0% கொலஸ்ட்ரால் மீனில். ஸோ அது வந்து அப்போ எவ்வளோ ஆரோக்கியம் அப்படின்னு பார்த்துங்க. அதனால் மீன் வந்து எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம். எவ்வளோ வேணால் சாப்பிட்லான்னா வறுத்த மீன் கிடையாது, குழம்புல போடுற இது. அதுவும் இந்த இந்த சின்ன சின்ன மீன்லாம் இருக்குல்ல, மத்தி, சங்கரா, கவலை, இது மாதிரியான சின்ன சின்ன மீன்கள், நவரை, இதெல்லாம் வந்து நம்ம எவ்வளோ வேணால் சாப்பிட்லாம். ரெஸ்ட்ரிக்ஷனே கிடையாது, இவ்வளோ தான் சாப்பிட்ணும், உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ சாப்பிட்லாம். இப்போது நம்ம மெகாஸ்டார் மலையாள மம்முட்டி இருக்கார்ல, அவர் வந்து நிறைய மீன் தான் சாப்பிடுவார். ஸோ ரைஸே எடுத்துக்க மாட்டாராம். அதுவும் குழம்புல போட்ட மீன்னா அவ்வளோ பிடிக்குமோ அவ்வளோ சாப்பிடுவாராம். அவருக்கு வயசு எவ்வளோ இருக்கும்னு நினைக்கிறீங்க? 70+. ஆனால் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியாது, ஒரு 50 வயசு 55 வயசு அப்படி தான் சொல்ல முடியும். அவர் இவ்வளோ ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு காரணம் வந்து மீன் தான். பர்டிகுலராக வந்து மலையாளிஸ் வந்து மத்தி மீன் அதிகமாக சாப்பிடுவாங்க. இங்கே ஒரு காலகட்டத்தில் மத்தி மீன் இங்கே கிடைக்கவே கிடையாது. எல்லாமே மலையாளிஸ் தான். இங்கே எவ்வளோ பிடிச்சாலும் எந்த போட்டில் மத்தி மீன் வந்தாலும் அவங்க தான் வாங்கி போயிடுவாங்க. அதில் வந்து கொஞ்சம் மருத்துவ குணம்லாம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் மத்தி மீன் கூட உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சா குழம்பு வச்சு நல்லா சாப்பிடுங்க. இப்போ நான் மம்முட்டியை பற்றி பேசும்போது ஒரு சமீபத்தில் ஒரு விஷயம் ஒரு யூடியூப்பில் தான் கேட்டேன். ரொம்ப ஹார்ட் டச்சிங்காக இருந்தது அந்த இன்சிடெண்ட். மம்முட்டி வந்து எப்போவுமே கார் ஓட்டுறதுல அதிகமாக பிரியம் உள்ள ஆள். கார் ஓட்டுறது அப்படின்னா வேர்ல்டில் எந்த புது கார், ஸ்போர்ட்ஸ் கார், பெரிய பெரிய கார் வந்தாலும் அதை அவர் வாங்கிடுவார். அதே மாதிரி டிரைவர் வச்சுக்க மாட்டார். ஏதாச்சும் ஷூட்டிங்க்கு ரொம்ப டிஸ்டன்ஸ் போனோம் அப்படின்னா அவரே தான் ஓட்டின்னு போவாராம். அவர் கேட்பாங்க, காலையில் ஷூட்டிங்கில் டயர்டாக இருந்தால் நீங்கள் ஏன் சார் ஓட்டின்னு வரீங்க, டிரைவர் வச்சுக்க வேண்டியதானே அப்படின்னு கேட்டால் அவர் சொல்லுவாராம், டிரைவர் வைக்கிறதுக்காக நான் கோடிக்கணக்கில் செலவு பண்ணி கார் வாங்குகிறேன், நான் ஓட்டுறதுக்கு தானே அப்படின்ட்டு. அவரே தான் திருவனந்தபுரத்துலேருந்து சென்னை வரா மாதிரி இருந்தாலும், ஊட்டிக்கு போகிற மாதிரி இருந்தாலும், கொடைக்கானல் போகிற மாதிரி இருந்தாலும் அவரே தான் ஓட்டின்னு போகிறான். அது மாதிரி ஒரு நாள் நைட் வந்து காரில் ஷூட்டிங்க்காக ஊட்டியோ அல்லது கொடைக்கானலோ ஏதோ ஒரு ஊருக்கு போயின்னு இருக்காரு. நைட்டில் ட்ராவலிங் ஒரு 12 மணி 1 மணி போல் ஒரு காட்டு பகுதி, ஒரு மலைப்பகுதியில் ஓட்டின்னு போகிறாரு. அப்போ ஓட்டின்னு போகிறப்போ ஃபுல்லாக இருட்டு, செம்ம இருட்டு. இவர் கார் மட்டும்தான் நல்ல ஸ்பீடாக போயின்னு இருக்குது. வழியில் வந்து திடீர்னு பார்த்தானா ஒரு தூரத்தில் ஒரு ஆள் கை காமிக்கிறார், நிறுத்த சொல்லி ஏதோ ஹெல்ப் கேட்குறாரு. நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்கு, நம்ம எல்லாருமே என்ன பண்ணுவோம், அது மாதிரி ஒரு ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு பகுதி, அந்த பகுதியில் திடீர்னு ஒரு ஆள் காரை நிறுத்தினா நிறைய இன்சிடென்ட் கேள்விப்பட்டிருப்போம். திருடனுங்க மறைஞ்சின்னு வந்து வழிப்பறி பண்ணுவாங்க அப்படின்ட்டு நம்ம மைண்டில் அதானே ஓடும். மம்முட்டி என்ன பண்ணுறாரு, வேகமாக கார் ஓட்டினுட்டார். காரை நிறுத்தலை, வேகமாக அவரை பாஸ் பண்ணி போயிடுறாரு. பாஸ் பண்ணும்போது அந்த கை காமிக்கிறார்ல, அவரோட முகத்தை பார்க்குறாரு. ஒரு வயசான தாத்தா. ஸோ என்னன்னு ஒன்றும் புரியல. ஆக்சுவலாக பேசிக்காக வந்து மம்முட்டி வந்து ரொம்ப மனிதாபிமானம் உள்ள ஆள். அவருக்கு திடீர்னு ஸ்ட்ரைக் ஆகுது. அவர் பாவம் என்ன உதவிக்கு எதுக்காக கையை நிறுத்த சொன்னார் தெரியலையே, நம்ம வேறு ஓட்டின்னு வந்துட்டோமே, போகலாமா, இந்த யோசனையிலேயே 1 கிலோமீட்டருக்கு மேலே கார் வந்துடுச்சு. அப்புறம் காரை நிறுத்தி யூட்டர்ன் அடிச்சுட்டு திரும்பி வரார். வந்து பார்த்தா அந்த வயசானவர்கிட்ட காரை நிறுத்திட்டு, என்னங்க பெரியவர் என்ன விஷயம் அப்படின்னு கேட்குறாரு. அப்போது பெரியவர் சொல்கிறாரு திடீர்னு, இல்லைங்க இப்போ என் பொண்ணுக்கு பிரசவ வலியில் துடிக்கிறா, அவளை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டின்னு போனோம், கொஞ்சம் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்குறாரு. உடனே ஐயோ நம்ம வந்து நல்ல காலம் வந்தோம் அப்படின்ட்டு, சரி கூட்டின்னு வாங்க நான் கூட்டின்னு போகிறேன் அப்படின்ட்டு. ஆனால் இவர் மம்முட்டின்னு அவருக்கு அடையாளம் தெரியல. தமிழ்நாடு அது ஏரியா, அதனால் அடையாளம் தெரியல. சரி கடகடன்னு போகிறாங்க. உள்ளேருந்து அந்த கர்ப்பிணி பெண்ணை கூட 2 லேடிஸு கூட்டின்னு வராங்க. இவரும் ஹெல்ப் பண்ணுறாரு. பின்னாடி சீட்டில் உட்கார வச்சுட்டு அந்த பெரியவரை முன்னாடி உட்கார வச்சுன்னு இவர் ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்புறாங்க. பெரியவர் வழி சொல்கிறாரு, போயிட்டு ஹாஸ்பிட்டலில் நிறுத்திடுறாங்க. நிறுத்தினதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டலில் போய் சொன்னோடனே 2 நர்ஸ் வராங்க. வந்து அந்த பொண்ணை சேஃபாக கூட்டின்னு போயிடுறாங்க. இது பதட்டம், அந்த பெரியவர் ரொம்ப பதத்தில் இருக்கிறாரு. அப்படியே இறக்குனோடனே இவர்கிட்ட திரும்பி கூட பார்க்கல, எல்லாம் ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுறாங்க. இவரும் மம்முட்டியும் என்ன பண்ணுறாரு, சரி திரும்பி காருக்கு வந்துடுறாரு. வர்றதுக்கு இப்படி திரும்புகிறாரு. திடீர்னு அந்த பெரியவர் வந்து தம்பி 1 நிமிஷம் அப்படின்னு கூப்பிட்றாரு. மம்முட்டி திரும்பி பார்க்குறாரு. அந்த பெரியவர் ஓடியாக வர்றாரு. கோச்சிக்காதப்பா, பதட்டத்தில் கவனிக்கல, இந்தா வச்சுக்க அப்படின்ட்டு என்ன பண்ணுறாருன்னா,
இடுப்பில் அந்த வேட்டி இடுப்பில் ஒரு சொருகி வச்சுருக்கோம், ஏதோ ஒன்று எடுக்கிறாரு. எடுத்து ஒரு கையில் மம்முட்டி கையில் வச்சுட்டு, போ வழியில் டீ சாப்பிட்டு போ, ரொம்ப தேங்க்ஸு, புண்ணியமாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு பெரியவர் இவர்கிட்ட என்னான்னு எதுவும் கூட கேட்காம போயிடுறாரு. மம்முட்டி வந்து அந்த அவர் கொடுத்த பேப்பரை பிரித்து பார்க்குறாரு. கசங்கி அழுக்கான கிழிஞ்ச ஒரு 2 ரூபாய் நோட்டு. இது நடந்த இன்சிடெண்ட்டும் எப்படியும் ஒரு 15-20 வருஷத்துக்கு முன்னாடி. அதை பார்த்துட்டு அந்த பெரியவரை பார்க்குறாரு. பெரியவர் ஹாஸ்பிட்டலில் போயிட்டார். அந்த சமயத்தில் வந்து மம்முட்டி கிட்டத்தட்ட ஒரு 4 நேஷ்னல் அவார்டு வாங்கியிருக்கிறார். மம்முட்டிக்கு அவர் என்ன நினைக்கிறார் அப்படின்னா, இந்த 4 நேஷ்னல் அவார்டு வாங்கினோம்ல, அதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை. இந்த 2 ரூபாய்க்கு ஈடாக எதுவுமே நம்ம சொல்ல முடியாது அப்படின்ட்டு இன்றைக்கும் வந்து மம்முட்டி அந்த 2 ரூபா வச்சுருக்கிறதா அவரோட சுயசரிதையில் எழுதியிருக்கார். அன்றைக்கி வந்து ரொம்ப நிம்மதியாக தூங்கினேன் அப்படின்னு மம்முட்டி சொல்கிறார். ஒரு நல்ல விஷயம் பண்ணால் மனுஷனுக்கு நல்லா தூக்கம் வரும். ஸோ இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சா, அதுக்கு 2 நிமிஷம் ஆயிருக்கும். இப்போ என்ன பண்ண போகிறோன்னா, நம்ம அந்த மாங்காவை போட போகிறோம். இப்போ கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, இந்த மாங்காவை இந்த குழம்புல சேர்த்துடலாம். இது ஒரு 5 நிமிஷம் நல்லா வேகட்டும். இப்போ நல்லா கொதிக்குது. மாங்காய் வெந்துடுச்சான்னு முதல்ல செக் பண்ணிவிடுவோம். ஃபுல்லாக வெந்துடக்கூடாது, ஓரளவுக்கு ஹாஃப் பாயில். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ பாருங்கள், ஓரளவுக்கு பாதி முக்கால் வெந்திருக்கு. இது போதும். அதுக்கப்புறம் சூட்லேயே அது ஓரளவுக்கு வெந்துடும். இப்போது நம்ம ஃபைனல் ஸ்டெச் என்ன பண்ண போகிறோம், இப்போது க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை போட போகிறோம். நம்ம 1/2 கிலோ மீன் வாங்கிட்டு வந்தோம். அதுக்கேற்ற மாதிரி தான் குழம்பு வைக்கணும். நிறைய குழம்பு வச்சுட்டு கொஞ்சமாக மீன் போட்டால் மீன் குழம்பு டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ மீன் போட்டோமா, மீனை குழம்புல வந்து மீனை வந்து ரொம்ப வேக விடக்கூடாது. சரியாக 2 நிமிஷம்தான் மீன் வந்து குழம்புல கொதிக்கணும். இப்போ சரியாக 2 நிமிஷம் ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதுக்கு மேலே கலக்க கூட கூடாது நீங்கள், அவ்வளோதான். இது பாருங்கள், மீன் குழம்பு எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே ஒரு 1 மணி நேரம் சும்மா ஜம்முன்னு ஊறிச்சின்னு வச்சுங்க, இந்த குழம்பு டேஸ்ட்டு அப்படியே தேவாமிர்தமாக இருக்கும். ஒரு மீன், ஒரு மாங்காய், எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. நம்ம சட்டியை இறக்கிடலாம். அதுக்கு முன்னாடி வழக்கமாக கொத்தமல்லியை போட்டுருவோம். கருவேப்பிலை, கருவேப்பிலை நம்ம தாளிக்கலாம் வேணாம், அப்படியே இருக்கட்டும். நல்ல ஒரு வாசமாக இருக்கும். நீங்களும் இந்த காரசாரமான மாங்காய் போட்ட கவலை மீன் குழம்பை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு கண்டிப்பாக எங்களுக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் நண்பர்களுக்கு. முக்கியமாக எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் வரும், அதையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம், பபாய்.